நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன்ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு குறைந்த விலையில் ஒரு சினையோட கறவையோடு இருக்கிற மாதிரி ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் மாடு எங்கே இருக்குது என்ன ஏதுங்கிற முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு எளிமையாக கிடைக்குங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலோட குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. ஜாயின் பண்ண விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா தற்போதைக்கு இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு 5 மாதம் சினையாக இருக்குதுங்க. டாக்டர் வச்சு உறுதிப்படுத்திட்டாங்க. அதில் எந்த வித சந்தேகம் இல்லைங்க. 5 மாதம் சினை கேரண்டிங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளப்புங்க. இந்த ஈத்தில் தான் பல்லு சேர்மானமாக இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. நீங்கள் வெளியிலே பார்க்கலாம். நல்ல ஒரு அருமையான மேய்ச்சல் எடுத்துகிட்டு இருக்குதுங்க. தண்ணி தீவனம் எடுக்கிறதுலையோ தீவனம் தண்ணி எடுக்கிறதுலையோ எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. ஒரு குறைந்த விலையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாடு தற்போதைக்கு பால் கறவையில் தான் இருக்குதுங்க. 2 நேரம் 3 லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. அதனால் இன்னொரு 1 மாதமோ இன்னொரு 45 நாள் கறவை கறந்துட்டு மாட்டை விட்டுறலாங்க. அடுத்த ஈத்துக்கு நல்ல ஒரு அருமையான கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடாக வந்துடுங்க. நல்ல ஒரு ஜெர்சி டைப் மாடுங்க. பல்லு அரைக்கடைங்க. 5 மாதம் சினை உறுதிங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. குணத்துலேயுமே நல்ல யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கிறாங்கிற அளவுக்கு நல்ல ஒரு அருமையான மாடுங்க. குறைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. நல்ல மாடுங்க. பாலில் நல்ல ஃபேட்டஸனை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மேய்ச்சல் இருக்கக்கூடிய மாடு தாங்க. இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா வேலூர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வேலூரில் எங்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா குடியாத்தங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 27,000 மட்டுமே சொல்லிக்கிறாங்க. மாட்டுக்கு உரிய விலைங்க. வேணுங்க நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.